Supreme Mobiles, Apple's authorized reseller, one-stop solution for all your Apple products. Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai. மனுஷன் செத்துட்டு பாத்தீங்களா? மனுஷன் மெதுகுன்னு பாத்தீங்களா? இதே அங்க கோயில் மார்க்கெட்டாண்ட மனுஷன் செத்துட்டுறான். மெதுகுது. யாரு இருக்க எடுக்கல. ஆடு மாடு செத்து பாத்தீங்களா இருக்க அந்த வெள்ளத்துல. மனுஷன் செத்துட்டு ஒருத்த மெதுகுன்னு வரான். மனுஷன் மெதுகுன்னு வரான். யாரே கேக்குது? எம்எல்ஏ எம்பி வராது நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவையில்லை. இது வந்து சிங்கார சென்னை சிங்கார சென்னை அத்திப்பட்டு அதில் வந்து சிங்கார சென்னை வந்து அத்திப்பட்டு ஆகிப்போச்சு. நல்லா அருமையாக சென்னை சிங்கார சென்னை அத்திப்பட்டு. இப்போ முயங்கால தண்ணி மேலே இங்கே வந்து யாருன்னா பார்த்தாங்களா? இது வரைக்கும் எதனா செய்தாங்களா? ஒரு இல்லை ஒரு கவுன்சிலராவது வந்து எட்டி பார்த்தாங்களா? கவுன்சிலரும் இது வரைக்கும் வரல. யாரும் வரல. யாருமே ஒருத்தர் கூட விசிட் பண்ண வரல. ஒரு இது கிடையாது. 60 வருஷமா நாங்கள் இங்கே தான் கஷ்டப்பட்டு கிடக்குறோம் தண்ணியில். வேற ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு இது வந்து வயிறு சேர்ந்து கொடுத்தா போதும். இருக்கிறதெல்லாம் நம்ம வாரினாலும் போதும், தண்ணி போவோம். இது தேவையில்லாத இந்த மோட்ரு போட்டு இந்த 2 வருஷமாக தான் மோட்ரு போட்டுன்னு இது பண்ணுங்க. இது கூட எடுத்துருவாங்க. இப்போ தண்ணி வெஞ்சிட்டு மோட்ரு எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் மழை வந்தால் என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணணும். கவர்மெண்ட்டுக்கு வந்து இதெல்லாம் வந்து செய்யணும். என்ன சொல்கிறாரு, இது வருஷம் அப்படியே ரினியூவல் பண்ணுற மாதிரி. இப்போ எப்படி நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம் ஃபோனு டிஷ் டிவிலாம், அந்த மாதிரி எந்த ஆட்சி மாதம் அந்த ஆட்சி மாற தண்ணி வந்துனே இருக்கும். தண்ணி எத்தனை இருப்பாங்க, திருப்பி தண்ணி வந்துனே இருக்கும். இது சொல்யூஷனே இல்லை எதுவும். 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலுமே வந்து மழை நிற்காது அப்படிங்கிறாங்க. நிற்காது. எங்கே நிற்குதா? அதான் 19 நிற்குதா? அப்போ இது 19 கால். ஏன்னா அவர் சொன்னது 20, இது 19 கால். அப்போ இது இல்லை 19. சுப்பிரமணியன் சார் சொன்னது. அவர் வந்து இதை பாருங்க, பால் கச்சிக்கிறாங்க பாருங்க. இங்கே பால் கச்சிக்கிறாங்க பாருங்க. எந்த நாட்டில் நடக்கும் இந்த மாதிரி? தெரியுதா? ஒரு பால் வந்து 35 ரூபாய், ஆனா அவனுக்கு விற்கிறது 100 ரூபாய். எல்லா ஏரியாலும் 100 ரூபாய் நிற்கிறானுங்க. இஷ்டம் தான் வாங்கிக்க, கஷ்டம் தான் போயிடுன்றான். அமைச்சர் அறிவிச்ச பால் ஃப்ரீயா கொடுக்கணும் சொன்ன பாலை வந்து இவன் கட்சிக்காரன் வந்து 5 பேர் தான் தரானு, மிச்சத்தை இவனுக்கு கம்பிட்டு போயிடுறானுங்க. இதை முதலமைச்சர் என்ன பண்றாரு? ஒரு அமைச்சர் சேகர் பாபு என்ன பண்றாரு சொல்லுங்க? பிளாட்பாரத்தில் இருக்கிற என்ன பண்ணுவான்? வீடு வாசல் என்ன பண்ணுவான்? சரி, நீங்க 4 நாள் அப்படியே தானே இருக்குது. தண்ணியும் சுத்தமாக போகல, புரியுதுங்களா? அதுக்கு முன்னாடி வந்து கரண்ட் கட் பண்ணிட்டாங்க. டவர் கூட இல்லை. யாருன்னா ஃபோன் பண்ணி எதனா சாப்பாடு வரக்கலாம். வீட்டில் பசங்க குட்டிங்கெல்லாம் இருக்கிறாங்கண்ணா. வீட்டில் யாருமே இல்லை சொல்லிட்டு இல்லை. எல்லாம் பசங்க குட்டியோட தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு பால் பாயிட்டு வாங்க போனால் கூட பால் கிடைக்க மாட்டேது. ஒரு பால் எவ்வளோ தெரியுமா? 100 ரூபா. எவ்வளோ? 100 ரூபா. அந்த நம்மளால வாங்க முடியுமா சொல்லுங்க? பிளாக்ல விற்கிற மாதிரி விற்கிறாங்க. பால், சாப்பாடு, ஒரு காய்கறி வாங்கினா கூட பூரா காய்கறி எவ்வளோ தெரியுமா? 60 ரூபா ஒரு கிலோ. 60 ரூபா. இப்போ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா தான் ஏற்றுறாங்க, கம்மியாக மாட்டேதுல்ல. இப்போ யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்கண்ணா. நம்ம வீட்டுக்கு நம்ம தானே பார்த்துக்கணும். யாருன்னா பார்ப்பாங்க? பொலிட்டீஷியன்ஸ் கட்சியாளுக்கு யாராச்சும் யார் கட்சியாங்க? ஓட்டு போகிறதுனா கட்சியா இல்லைங்க. இந்த சைடு வந்து பாருங்க, எங்கேயுமே இல்லைண்ணா. எல்லா இடத்துலையும் தண்ணி அதிகமாக இருக்குண்ணா. புரியுதுங்களா? நான் என்ன சொல்றேன்னா, பொலிட்டீஷியன்ஸ் யார்கிட்டயா சொன்னீங்களா? அரசியல் வைங்க, கவுன்சிலர் யாராச்சும் இருப்பாங்கல்ல. பேர் செத்துக்கிறாங்க இங்கே நம்ம வீட்டாண்ட. 10 பேர் தண்ணியில் மெந்து என் கண்ணு முன்னாடி நான் பார்த்தேன். என்னது? கண்ணு முன்னாடி பார்த்து ஸ்டேஷனில் போய் குத்தேன். ஒரு பொண்ணுமே ஸ்டேஷன் உள்ள போயிடுச்சு. P1 உள்ள ஸ்டேஷன் உள்ள பொண்ணும் போயிடுச்சு. போலீஸ் ஸ்டேஷன் உள்ள இது முந்தா நேற்று பொண்ணுனா அப்படியே மெதுந்துனே அப்படியே தண்ணி உள்ளே போய் என் கண்ணாலே பார்த்தேன். அது போன தடவை நின்ன தண்ணியோட இந்த தடவை அதிகமாக நின்று இருக்கு. அது தண்ணி அதிகமாக நிற்கிறதுக்காக செலவு பண்ணாங்களா இல்லை எப்படின்னு என்னன்னு தெரியல. யார் மேலேயும் சண்டை போகிறதுக்கான நேரமே கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால நடக்க முடியுது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வீட்டில் இருக்காங்க, குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு அத்தியாவசியம் இந்த நிலைமையை வந்து கவர்மெண்ட்டே என்ன சொல்ல மாற்ற முடியாது. ஏன்னா ரோட்டில் அவ்வளோ தண்ணி இருக்குது, யாராலையும் மாற்ற முடியாது. அதுவும் சரியான உண்டு. இல்லைனா வந்து நம்மள மாதிரி இந்த வாலண்டியர்ஸு அவங்க ஹெல்ப் பண்ணால் உண்டு. நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அத்தியாவசியம் பால் பாக்கெட் எங்கேயுமே கிடையாது. இப்போ அதான் சொல்கிறேன். இல்லை அதான் இப்போ வந்து பால் பாக்கெட் வியாபாரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? சூழ்நிலை ஆகிடுச்சு, நிதி உதவி அதெல்லாம் ரெண்டாவது. இருக்கிற சூழ்நிலைக்கு உணவு குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் பாக்கெட்டு, மெடிசன்ஸு, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் அதை ப்ரொவைட் பண்ணல இப்போதைக்கு போதும். இது எங்களுக்கு பழகிச்சிட்டல. இது ஒன்றும் புதுசு இல்லை. எங்களுக்கு இது பாட்டு சீன் ஆயிடுச்சு. இங்கே இருக்கிறவன் தண்ணி இருக்குது, அங்கே இருக்கிறவங்க தண்ணி இல்லை. அவன் மோட்டரை போட்டு வெளில தண்ணி போடுறான், கரண்ட்டை யூஸ் பண்ணிக்கிறான். அவனுக்கு அந்த இடம் இருக்குது. இங்கே இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து போட்டுறான். அப்போ லோ பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்க? அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இன்னும் சாவுறாங்க. ஹை பீப்புள்ஸ் வந்து இன்னும் சொகுசாக அங்கே உட்காந்து கண்ணாடியில் உட்காந்து பார்க்குறாங்க நாங்கள் என்ன பண்ணுறோன்னு ஜாலியாக உக்காந்துக்கிட்டு. ஓகேவா? அவன் வந்து கஷ்டப்படுறாங்க பாருங்கள். இன்னி வரைக்கும் சரி, இப்போ தான் வெளியே வர கரண்ட் இல்லை, ஃபோன் இல்லை, எதுவுமே இல்லாமல் இப்போ வெளியில் வரோம். இங்கே மழை பெஞ்சுன்னா தண்ணி இப்படியே தான் இருக்குது அப்படிங்காங்க. அப்படியே தான் இருக்குதா இன்னும் வரைக்கும்? இன்னும் அப்படியே தான் இருக்குது. மோட்ரு போட்டு எவனும் எடுக்கல, எவனும் வந்து பார்க்கல.
அங்கே G3 ஸ்டேஷன்லாம் பாடிலாம் கிடக்குது, அதுவே தூக்கல, ஒரு நாள் அப்படியே நீந்திட்டு தான் இருக்குது. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனாண்ட போலீஸே இல்லை, அந்த இடத்துல அந்த மாதிரி பாடி மிதக்குது, தூக்கமும் இல்லை, அப்படியே தான் விட்டுட்டு பார்த்துட்டு தான் இருக்கு. டெட் பாடியே இருந்துச்சு அங்கே. வயசான ஒருத்தர் செத்து இருந்தா நான் இட்டு போய் ஸ்டேஷனில் விட்டேன், நான் P1 ஸ்டேஷனில் நான் இட்டு போய் கொம்பில் தையின்னு போயிட்டு விட்டேன். போலீஸ்காரன் கீழே இறங்கி வர மாட்டேங்கிறாங்க, மேலே நின்று பார்த்துன்னு இருக்கிறாங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் மேடம் ஒருத்தன் என் கூட வந்தாங்க, அவங்கள நான் தையின்னு போய் அந்த ஸ்டேஷன் அந்த விட்டு வந்தேன். அப்புறம் தான் ஆம்புலன்ஸ் அவரை வச்சு ஏற்றின்னு போனாங்க. வயசான ஒரு பாவம், அவர் எங்கே பத்துன்னு இருந்தாரோ, மயிலையும் குளூர்லையும் எங்கே பத்துன்னு இருந்தார், எப்படி செத்தாருன்னு கூட தெரில. நானே கல்லு நினச்சிக்கினேன் அதை பார்த்துட்டு. யார் அதுக்கு ஒரு ப்ராப்பர் ஆக்ஷன் எடுக்கலையா? யாருமே நாங்கள் எத்தனை போயிட்டு ஸ்டேஷனில் விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். வயசானவங்க நார்மலாக ஆளுங்களே செத்து அந்த மாதிரி மிதக்குறாங்க, தூக்குறதுக்கு ஆள் இல்லை. போட்டு எப்போ வந்துச்சு, நேற்று சாயங்காலம் வந்து பிரோஜனம் இல்லை, போட்டு வந்து பிரோஜனம் இல்லை. சாப்பாடு ஒரு 4 வீட்டுக்கு தான் போச்சு, மற்றவங்க வீட்டெல்லாம் எட்டி தான் பார்த்துருக்காங்க, அது சாப்பிட்றதா பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ கூட மழை ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தூரல் போடுது, இதுக்கப்புறமா ஒரு வீடியோ வருமா தெரியல. புளியந்தோப்பு ஏரியாவில் ஜனங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கல, எல்லாம் அப்படியே தான் இருக்கிறாங்க கஷ்டப்பட்டுட்டு. தண்ணி கீழ் வீட்டுக்குள்ள. ஆமாம், 2015 எல்லாமே கொடுத்தாங்க, இந்த வாட்டி எதுவுமே கிடையாது. எங்களோட வருமானம் போச்சு, மெயின் மற்றவங்க கொடுக்குறாங்கன்னு வாயில, மெயின் எங்கள் வருமானம் போச்சு. எங்கள் வருமானம் தான் நாங்கள் சம்பாதிச்சு நாங்கள் சாப்பிட்டுப்போம், உயிர் தான் நாங்கள் சம்பாதிப்போம். கரண்ட் இல்லை, முதல் தண்ணி குடிக்க தண்ணி வசதி இல்லை, சின்ன சின்ன குழந்தைங்களாம் வச்சுன்னு இருக்கிறோம், கொசு தொல்லை, இதெல்லாம் இருந்து எதுக்கு அப்புறம் கட்சிக்காரங்க வந்து கொடுத்து என்ன பிரயோஜனம்? யாருமே வந்து பார்க்க வரலையா? இவ்வளோ எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, எவனும் வரல, இது வரைக்கும் வரல. இதே அம்மா சென்னை அம்மா எப்படினாலும் வந்து யார் மூலியமானாலும் கொடுத்து அமிச்சாங்க. அப்புறம் கட்சிக்காரங்களெல்லாம் வந்து சொல்லிலாம் பிரயோஜனம் கிடையாது, நம்மள மாதிரி மனுஷன் தான் அவங்களும். இப்போ எவ்வளோ எங்கள் ஏரியாவில் வந்து பாருங்கள், தட்டாங்குளம் நாங்கள் இருக்கிறது ஃபுல்லாகவே இது வரைக்கும் தண்ணி இருக்குது, தண்ணி குடிக்க தண்ணி இல்லை, சாப்பிட கிடையாது. இன்றைக்கி எத்தான் அந்த ஒரு இப்போ சாம்பார் சாதம் கொடுத்துட்டு போகிறாங்க, அப்போ 4 நாளாக நாங்கள் சாப்பிடாத உயிர் வாழது இருந்தோமா? அப்போ யாருமே வந்து உங்களை பார்க்க வரல? பால் பாக்கெட் 100 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறேன் நான். சூளை டீக்கமல் தெருவில் போய் ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து நான் 10 பேருக்கு போட்டு கொடுத்தேன் அந்த பால் பாக்கெட்டில். அப்புறம் என்ன பிரயோஜனம் கட்சிக்காரங்களா? தண்ணி இந்த தண்ணி மெயின் வந்து ட்ரைனேஜ் தண்ணிலாம் உள்ளே வருது, எலிங்க செத்து வருது மெயின், அதெல்லாம் நாத்தடிக்குது, உள்ளே உட்கார முடியல. மெயின் கரண்ட்டு வேணும் சார், எங்களுக்கு கரண்ட் இருந்தாலே போதும், அது இருந்தாலே நாங்கள் எல்லா தண்ணி இருக்கிற ஏரியாலெல்லாம் கரண்ட் எங்களுக்கு தான் மெயின். இந்த இடம்லாம் பாருங்க, இவங்கெல்லாம் கீழே இருக்கிறவங்க தான், இவங்கெல்லாம் வீடுலாம், இவங்க வீடெல்லாம் தண்ணி தான். நாங்களால மேலே இருக்கோம், மேலே இருந்தால் நாங்கள் 10 பேர் வச்சு நான் பார்த்துருக்குறேன். இங்கே என்னன்னா எல்லாரும் வந்து ஜனங்க நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் மேடு தூக்குனா நல்லாயிருக்கும். இந்த இடத்துல ஒரு இதுவும் கிடையாது, காவா போகிறதுக்கு வசதியும் தூர் வர்றது கிடையாது. அரசாங்கம் வந்து நான் மேலே போடுறது ஒன்றுமே புரியல. ஆட்டோக்காரங்க ரொம்ப கஷ்டப்படுது, இருக்கிற தொழிலாளர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பார்த்துக்கோ. எப்படி வாங்க முடியும் காசு, பால் எப்படி வாங்க முடியும்? இருக்கிற இலவசம் கொடுக்கறத கூட எத்தனை மாட்டிக்கிறானுங்க, இங்கே ஓடுறது அங்கே ஓடுறது இங்கே ஓடியாது, கையில் வந்து சேர்றது இல்லை, எல்லாம் கையில் வந்து சும்மா ஃபிலிம் காட்டுறாங்க, அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. என்ன பண்ணுறீங்க? நான் ஆட்டோ டிரைவர். அது உங்களுக்கு நிறைய பாதிப்பாக இருக்குமே. நான் இப்போ கூட நீங்கள் தள்ளிட்டு தான் போகிறீங்க. நீங்கள் வண்டி ஃபால்ட் ஆச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களோட பழப்பே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நம்ம இருக்கிற இடம் எங்கே அப்படின்னா புளியந்தோப்பு பட்டாளம் மார்க்கெட். இங்கே வந்து இவ்வளோ தண்ணி இருக்குது அப்படிங்கும்போது இங்கே மட்டும் இல்லை, இது மாதிரி சென்னையில் இன்னும் நிறைய இடத்துல வந்து தண்ணி பயங்கரமாக இருக்குது. கேட்டதுக்கு மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பொலிட்டீஷியன்ஸாக இருக்கட்டும், கவுன்சில்ஸாக இருக்கட்டும், யாருமே வந்து எங்களை விசிட்டே பண்ணலை, எங்களுக்கு அந்த நிவாரணம் வந்து சரியாக கிடைக்கல அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஆதங்கமாக தெரிவித்தாங்க. அது ஆதங்கம் கிடையாது, அது அத்தியாவசியம். அவங்க ஆதங்கத்தில் தப்பே கிடையாது, கண்டிப்பாக போய் சேரணும். ஏன்னா குழந்தைங்கள்லேருந்து அனிமல்ஸ் வரைக்கும் சொல்கிறேன் நான், சின்ன குழந்தைங்களுக்கு அத்தியாவசிய பொருள்லேருந்து கையில் தூக்கிட்டு அலையிறாங்க. அது கிடைக்க வேண்டிய ஒன்று, கிடைக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒன்று, கண்டிப்பாக கிடைக்கணும். இந்த வீடியோ மேபி ஒரு பொலிட்டீஷியன்ஸோ இல்லை அதிகாரிகள் யாராச்சும் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கொண்டு போய் சேருங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்காகத்தானே நம்ம உட்காந்துருக்கோம் அந்த சேரில் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஹெல்ப் நீங்கள் பண்ணீங்கன்னு நம்பி இதிலிருந்து நான் விடைபெறுகிறேன். உங்கள் ரஜிராத் எமாவன், டாடா பை பை. Supreme Mobiles, Apple's authorized reseller, one-stop solution for all your Apple products. Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.